நானும் உங்களை மாதிரி ஹேர் வச்சிருக்கேன், போனிடெயில் எல்லாம் போட்டு ஃபுல் தாடி எல்லாம் வச்சிருக்கேன். நான் சொல்றது ஒரு 15 years முன்னாடி. நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம ஹேர் லாஸ் ஆன பிறகு ஃபைனலா வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். இட்ஸ் a very wrong approach. இப்போ கரெக்டான டைம் தான் வந்திருக்கீங்க. அவங்க பேசும்போது என் தலையை பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்காங்க. எப்போ நீங்க ரெகக்னைஸ் பண்ணீங்க உங்களுக்கு ஹேர் லாஸ் ஆகுது? குளிக்கும் போது தான் மேடம். என்ன இப்படி இருக்குது? Can you see? So இந்த thinning வந்து எங்க ப்ராமினென்ட்டா இருக்கோ அந்த இடத்துல வந்து baldness வந்து it is actually happening. ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வந்து பிரேக் ஆகும், தின் ஆகும், அந்த மாதிரி இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் ஹேர் லாஸ். லைட்டா ஒரு டவுட் வரும், ஒரு வேளை ஃபியூச்சர்ல எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு விழுந்துச்சுன்னா என்ன பண்றது, அந்த இடத்த பேட்ச் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஸோ நிரந்தரமான ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்க வந்து